ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரஷ்யா ஐடியாஸ். இன்றைக்கி நம்ம ஃபெவிகால் கம் வச்சு எப்படி ஸ்லைம் செய்கிறது பார்க்கலாம். இப்போது கம்மை ஒரு பவுலுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு ஆக்டிவேட்டர் தேவை. நிறைய மெடிக்கல் ஷாப்லேயும் இது கிடைக்கும். இப்போ நம்ம ஆக்டிவேட்டர் எப்படி வீட்டிலேயே பண்ணுறது பார்க்கலாம். இது சர்ஃப் எக்ஸல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது ஆக்டிவேட்டர் ரெடி ஆகிட்டு இதுலேருந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ஸ்லைம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த ஆக்டிவேட்டரை அந்த சர்ஃப் எக்ஸல் கூட சேர்த்து நம்ம வச்சாச்சு ஃப்ரீசரில். இப்போ ஃப்ரீசர்லேருந்து 2 hours கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதை நான் வேறு பவுலுக்கு மாற்றி தான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். நீங்கள் மாற்றலாம். அப்படி உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் மாற்ற தேவையில்லை. இப்போது அதில் நான் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தேவையான கலர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கலர் வேணாம்னா ஆட் பண்ண தேவையில்லை. 2 hours அப்புறம் ஸ்லைம் வெளியே எடுத்தாச்சு. இப்போ ஸ்லைம் அழகாக இருந்துட்டு சாஃப்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைம் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.